கல்வி. ஹலோ ஸ்டோரி லவர்ஸ், கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கற்றுக்கலாமா? உங்களுக்கு தெரியுமா, மேமல்ஸ் அதாவது பாலூட்டிலேயே பறக்க தெரிஞ்ச ஒரே விலங்கு வவ்வாலா? சரி, வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு கதையில் சந்தோஷபுரின்ற ஊரில் பறவைகளும் மிருகங்களும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த காட்டோட நடுப்பகுதியில் அம்மு குருவியும் காக்குவும் பக்கத்து வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வாழ்ந்துட்டு இருந்த மரத்துக்கு கீழே ஒரு முள்ளம்பன்றியும் வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த முள்ளம்பன்றி பேரு போக்கி. போக்கிய எப்போதும் எல்லாரும் ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. போக்கி, ஏன் உனக்கு போக்கின்னு பேர் வச்சாங்க? நீ எல்லாத்தையும் போக் பண்ணுவேன்றதுனாலயா? ஏன் காக்கு அப்படி பேசுகிற? போக்கி நம்ம ஃப்ரெண்ட் இல்லையா? நம்ம கூட தானே தங்கி இருக்காங்க. அந்த மாதிரிலாம் சொல்லாத காக்கு. யாரு இந்த போக்கி? இந்த முள்ளம்பன்றி என்னோட ஃப்ரெண்டா? இந்த போக்கினால என்ன பயன் இருக்கு? எல்லாத்தையும் குத்தி மற்றவங்கள ஹர்ட் மட்டும்தான் பண்ணும். எனக்கெல்லாம் இது ஃப்ரெண்ட் இல்லைப்பா. இந்த மாதிரி சொல்லிட்டு காக்கு அங்கேருந்து பறந்து போச்சு. அப்போ அம்மு குருவி போக்கிக்கிட்ட இப்படி சொல்லுச்சு, போக்கி, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்ன நான் உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கேன். சரி அம்மு, எனக்கு இதெல்லாம் பழகி போச்சு. நான் யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. என்னை பாரு, என் முதுகெல்லாம் முள்ளாக இருக்குது. அதனால் எல்லாருக்கும் என்ன பிடிக்கலை. அப்படியெல்லாம் இல்லை போக்கி, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். தேங்க்ஸ் அம்மு. இப்படியே ஒரு சில நாட்கள் போயிட்டு இருந்தது. அப்போ திடீர்னு பறவைகளுக்குள்ள ஒரு கூச்சல் சத்தம். அது என்னன்னா, கழுகு எல்லா பறவைகளையும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சான். பறவைகளே, இந்த கழுகு நம்ம முட்டைகளையும் நம்ம பறவைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும். இல்லைன்னா எல்லாரும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதனால் எல்லாரும் இனிமேல் உங்கள் வீட்டில் பத்திரமா இருந்துக்கோங்க. இந்த மாதிரி சொன்னதை கேட்டதும் எல்லா பறவைகளும் தங்களோட வீட்டில் ரொம்ப பத்திரமா இருக்க ஆரம்பித்தாங்க. அம்முவும் காக்குவும் கூட தங்களுக்கு தேவையான பொருட்களை வீட்டில் சேகரித்து வச்சுக்கிட்டாங்க. வெளியில் போகிறதே தவிர்த்திட்டாங்க. என்ன அம்மு, நம்ம எப்போ தான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறது? இந்த கழுகு எப்போ தான் இந்த ஊரை விட்டு போகுமோ தெரியல. ஆமாம் காக்கு, இந்த கழுகு மட்டும் நம்மளை சாப்பிட்ருச்சுன்னா அவ்வளோதான். அதனால் நம்ம பத்திரமா வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது முள்ளம்பன்றி பேசிச்சு. அம்மு, அம்மு, நான் வேணா உங்களுக்கு உதவட்டா? யாரு? நீ வந்து உதவுறியா? என்ன நீ காமெடி பண்ணுற? நீ எப்படி எங்களுக்கு உதவ முடியும்? கழுகு எவ்வளோ ஹைட்டில் பறக்கும்னு தெரியுமா? டக்குன்னு தூக்கிட்டு போயிடும். இல்லை, என்னால் எதுவும் உதவ முடியுமான்னு பார்த்தேன். நீ எந்த உதவியும் பண்ண வேணாம், அமைதியாக இருந்தால் போதும். இந்த மாதிரி பேசும்போதே அங்கேருந்து கழுகு வந்தது. கழுகை பார்த்த அம்முவும் காக்குவும் உடனே வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அப்போ கழுகு வந்து முள்ளம்பன்றிகிட்ட இப்படி கேட்டது. முள்ளம்பன்றியே, எனக்கு காலையிலேருந்து ரொம்ப பசிக்குது. ஒரு பறவையும் கண்ணில் சிக்கலை. இங்கே ஏதாவது நீ பறவையை பார்த்தியா? இல்லையே. இல்லை. உன்னை பார்த்தாலே அருவருப்பாக இருக்குது. என்னது இது? உடம்பெல்லாம் உனக்கு முள்ளாக இருக்குது. சரி, இங்கே ஏதாவது பறவை இருந்தா என்கிட்ட சொல்லணும், புரியுதா? நான் அப்பப்போ இங்கே ரவுண்ட்ஸ் வருவேன். எனக்கு பசிச்சிச்சுன்னா உன்கிட்ட சொல்லுவேன். பறவைகள் இருந்தால் நீ சொல்லணும், புரியுதா? புரியுது. இந்த மாதிரி சொல்லிட்டு கழுகு அங்கேருந்து கிளம்பிச்சு. கழுகு போனோன்னு அம்முவும் காக்குவும் வெளியில் வந்தாங்க. ரொம்ப நன்றி போக்கி. காக்கு, நீயும் தேங்க்ஸ் சொல்லு. பாரு, நம்மளை எப்படி காப்பாத்துச்சு போக்கி. ஆஹாஹா, காப்பாத்துச்சு. பொய் சொல்லிச்சு, அவ்வளோதானே. இது எப்படி நம்மளை காப்பாற்றும்? காக்கு, இப்படியெல்லாம் நன்றி இல்லாமல் பேசக்கூடாது. நீ தலகணத்தில் சுற்றிட்டு இருக்க. ஆமாம், நான் தான் அழகு. என்னை விட இந்த போக்கிய அழகு. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது
திரும்ப அங்கே கழுகு வந்தது. இந்த முறை கழுகு காக்குவையும் அம்முவையும் பார்த்துருச்சு. அம்மு பயந்து வேகமாக கீழே இறங்கி முள்ளமன்ற பின்னாடி உக்காந்துக்குச்சு. கழுகு வேகமாக வரும்போது முள்ளமன்றையோட முள் இருந்ததுனால கழுகால தாக்க முடியல. இதை பார்த்த கழுகு திரும்ப வேகமாக பறந்து காக்கோ கிட்ட போச்சு. காக்கோக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திரும்ப பயந்து போய் முள்ளமன்ற பின்னாடி வந்து உட்காந்துக்குச்சு. முள்ளமன்றி தன்னோட முள்ளால வச்சு கழுகை நல்லா குத்திடுச்சு. கழுகி, ஒழுங்கா இங்கேருந்து போயிடு, என் நண்பர்களை விட்டுரு, இல்லைன்னா என் முள்களை வச்சு உன்னை நான் குத்திடுவேன். அச்சோ, எனக்கு ரொம்ப வலிக்குது, நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேன்ப்பா. இந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கேருந்து கழுகு பறந்து போயிடுச்சு. தலகணத்தில் ஆடின காக்குக்கு வாய் திறந்து பேசவே முடியலை. காக்கு, எத்தனை முறை நீ போக்கிய தரகுறவாக பேசியிருக்க, கொஞ்சனாவது யோசிச்சு பார்த்தியா? தான் அழகு, நீ அழகில்லைன்னு எத்தனை சொன்ன. போக்கிய நீ ஒரு ஃப்ரெண்டாக கூட ஏற்றுக்கல. ஆனால் போக்கி ஒரு முறை இல்லை, 2 முறை உன் உயிரை காப்பாற்றிருக்கு. இன்னமுமா நீ போக்கியை இது மாதிரி பேச போகிற? நீ மாறணும் காக்கு, இது தப்பு. போக்கி, என்னை மன்னிச்சிரு போக்கி, நான் உன்னோட உருவத்தை வச்சு உன்னை தப்பாக எடை போட்டுட்டேன். என்னை மன்னிச்சிரு போக்கி, நீ எங்களை மட்டும் இல்லை, இந்த மொத்த காடில் இருக்க பறவைகளையும் காப்பாற்றிட்ட. ரொம்ப நன்றி போக்கி. போக்கிய காக்கு மட்டும் இல்லை, அந்த காட்டில் இருந்த மொத்த பறவைகளும் பாராட்டினாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? நம்ம எல்லாரும் வெளி தோற்றத்தில் வேறு மாதிரி இருந்தாலும் மனசளவில் அழகாக இருந்தாலே நம்ம அழகு தான். வெளி தோற்றம் முக்கியமே கிடையாது. உங்களுக்கு என்னையும் என் கதையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க.